Hi friends, welcome GK Electronic. Different type of amplifiers இருக்குது. அதில் மைக் பிக்ஸ் பண்ணுற மாதிரி இன்றைக்கி ஒரு ஆம்பிளிஃபையர் பற்றி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரிபிள் பேஸ் போர்டு. முதல்ல மைக் எங்கே கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம். கனெக்ஷன் மைக் எங்கே கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்பியில் தான். யூஎஸ்பிலே இப்போ எல்லா யூஎஸ்பிலையும் மைக் செட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்துச்சு. அதுலேயே மைக் சாக்கெட் கொடுத்தா நீங்கள் மைக் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு என்ன ட்ரிபிள் பேஸ் போர்டு வச்சுருந்தா சன் ட்ரிபிள் பேஸ் போர்டு ஃப்ரெண்ட்ஸ். 7297 ஐசி லேட்டஸ்ட் போர்டு. ஃபுல் வே பவர் சப்ளை. 12012 2 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர். முன்னாடி என்ன வச்சுக்கன்னா எல்இடி லைட் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஃப்ரெண்ட் டைப்பில் டிஃப்ரெண்ட் ஆம்பிளிஃபையர்ஸ் வருது. ஒரு சில ஆம்பிளிஃபையர்ஸ் காம்பினேஷன் கரெக்டாக வரதில்லை. அந்த மாதிரி ஒரு செட்டான ஒரு காம்பினேஷனோட இதில் சவுண்டு குவாலிட்டி எஃபர்ட் இதெல்லாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த பாக்ஸுக்கு எவ்வளோ தேவைப்பட்டுச்சு காசுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி 1500 ரூபா ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாக்ஸுக்கு. எவ்வளோ சவுண்டு வச்சிங்கனாலும் நாய்ஸ் வராது. ரொம்ப சவுண்டு வச்சா கேட்க முடியல நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்கிறீங்க. இந்த ஆம்பிளிஃபையரில் அந்த மாதிரி பிரச்சனை வராது. சவுண்ட் எவ்வளோ வச்சிங்கனாலும் கேட்கலாம். இப்போ நான் சவுண்ட் வச்சு காட்டுறேன் பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.